அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொங்கல்னாவே நமக்கு ஃபஸ்ட்டு ஞாபகம் வருது கரும்பு தான். கரும்பு வாங்க போகலாம் வாங்கன்னு சொல்லிட்டு கூப்பிட்டு வந்தாங்க. அந்த அண்ணா கரும்பு சூப்பராக எடுத்துறாரு நமக்கு. நல்லா கரும்பாக வெட்டி வச்சிட்டாரு சூப்பராக. அப்புறம் மஞ்சள் நம்ம வீட்டில் போன வருஷம் ஒரு 2 துண்டு வச்சுருந்தோம். அதுவே ஒரு 2 செடியாக வளர்ந்து நமக்கு சூப்பராக பானையில் கட்டுற அளவுக்கு வந்துருச்சு. எங்கள் வீட்டில் சக்கரை பொங்கலும் வெண்பொங்கலும் வைப்போம். ஸோ சக்கரை பொங்கலுக்கு ஒரு பானையில் அரிசி களைஞ்சி போட்டாச்சு. பொங்கல்னாவே நம்ம விவசாயிகளுக்கு நன்றி சொல்கிற விதமாகவும் இயற்கைக்கு நன்றி சொல்கிற விதமாகவும் நம்ம செலிப்ரேட் பண்ணுறது தான் இந்த ஃபெஸ்டிவலோட தீமே. ஸோ நம்ம வீட்டில் விளைஞ்ச மஞ்சள் நல்லாயிருக்கு, சூப்பராக இருக்குது. மஞ்சள் கொத்தை கட்டியாச்சு, பொங்கல் வச்சு இறக்கியாச்சு. இப்போ கொண்டு போய் நம்ம படையல் போடுறதுக்கு எடுத்து தலைவாழை இலை போட்டு அதில் சக்கரை பொங்கல் வெண்பொங்கல் நம்ம செஞ்சு வச்ச காய்கறி பழ வகைகள் இது எல்லாத்தையும் அந்த தலைவாழை இலையில் பரிமாறிட்டு தேங்காய் எல்லாம் உரித்து வச்சாச்சு. அப்புறம் விளக்கேற்ற போகிறேன். இப்போது விளக்கேற்றிட்டு சூரியனுக்கு நன்றி சொல்கிற விதமாகவும் அந்த காலத்துலலாம் பார்த்தோன்னா நம்ம பண்டமாற்று முறையில் தான் வாங்கிட்டு இருந்தோம். நம்ம அரிசி விளைய வச்சோன்னா பக்கத்து தோட்டத்தில் இருக்கிறவங்க பருப்பு காய்கறி அந்த மாதிரி விளைய வைப்பாங்க. ஸோ தை 1ஆம் தேதி தான் நம்ம அறுவடைக்கு ரெடி ஆகும் எல்லாமே. ஸோ அந்த அன்றைக்கி நம்ம எடுத்து அந்தந்த வயல்லையே வயல் வாசலில் வச்சு சாமி கும்பிட்டுட்டு தான் நம்ம அறுவடையே ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அதை நினைவு கூற வகையாக தான் நம்ம பொங்கல் திருநாள்லேயே கொண்டாடுறோம். ஸோ அதை தை திருநாள்னு சொல்லலாம், பொங்கல்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி பொங்கல் வச்சு நம்ம வளர்ந்து வர நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுக்கும் நம்ம இதுதான் நம்மளோட வாழ்வியல் முறை, இதுதான் நம்மளோட பாரம்பரியன்றதையும் நம்ம அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்காக தான் நம்ம இந்த பொங்கல் ஃபெஸ்டிவலை செலிப்ரேட் பண்ணுறோம். சூரியனுக்கு மரியாதை செலுத்திட்டு நம்ம இந்த தமிழர் திருநாளான தை பொங்கலை ரொம்ப அழகாக ஃபேமிலியோடு நாங்கள் செலிப்ரேட் பண்ணிட்டோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்பெண்ட் பண்ணி பார்த்து என்ஜாய் பண்ணதுக்கு மிக்க நன்றி. வணக்கம்.